Hi friends, now Papushal Moraga, Ingam Neta James Sismia. Today we are நம்ம டாபிக் பார்க்க போறோம் அப்படினா நம்ம இந்தியால வந்து புதுசா வந்து ஒரு பைக் வந்து லான்ச் பண்ண போறாங்க. அது என்ன பைக் வந்து பார்த்தா அது ஒரு பைக். அது மட்டும் இல்லாம tork t6x வந்து ஒரு பைக் நேம் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க வீடியோ பார்ப்போம். இந்தியாவில் வந்து புதுசாக ஒரு பைக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த நேம் கண்டென்ட்னு பார்த்தோன்னா tork t6xன்ற ஒரு பைக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பைக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக் பைக் தான். அதில் வந்து 2 கலர் வேரியண்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன கலர் அப்படின்னா அது ஒன்று ஒயிட் அண்டு பிளாக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட மைலேஜ் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 100 கிலோமீட்டர் பை சார்ஜ். நம்ம வந்து சார்ஜ் போட்டோம் அப்படின்னா 100 கிலோமீட்டர் வரைக்கும் அப்போ அந்த பைக் வந்து போகும். அதே மாதிரி மேக்ஸிமம் டார்க்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 27 நியூட்டன் மீட்டர் வந்து அது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பிரேக் சிஸ்டம் பார்த்தோம் அப்படின்னா APS 12 சேனல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மொபைல் வந்து கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஜினை வந்து கெப்பாசிட்டி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 27 நியூட்டன் மீட்டர் டார்க் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்து டெலஸ்கோபிக் ஃபோக் வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பேக்கில் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்ப்ரிங் லோடு ஹைட்ராலிக்கும் கொடுத்துருக்காங்க. சேடியோட ஹைட்டும் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 785 மில்லிமீட்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 160 mm வந்து கொடுத்துருக்காங்க. இதோட டோட்டல் வெயிட்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 130 kg வந்து கொடுத்துருக்காங்க. இது லைட்ஸ் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹெட்லைட்டு, டெய்ல் லைட்டு, அதுக்கப்புறம் இண்டிகேட்டர் எல்லாமே எல்இடி வந்து டிசைனிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்டரியோட கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னா 72 AH கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டயர் சைஸ் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தோம் அப்படின்னா 80/100 கொடுத்துருக்காங்க. பேக் டயர் வந்து 110/80 கொடுத்துருக்காங்க. டயரு இதோட டயர்ஸ் என்ன மாடலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டயர் வந்து டியூப்லெஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட வீல்ஸ் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் வந்து 1,24,000 சொல்லியிருக்காங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.